ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் செட் தான் பார்க்க போகிறோம். இது நான் வாங்கி 1 மாதம் ஆகுதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. அதனால தான் இதை நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதை எப்படி இப்போ ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேங்க. இந்த கண்டெய்னர் செட் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் போய்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.